Did you know the phonics? Okay, phonicsனால் ஒன்றும் இல்லை, அல்ஃபபெட்ஸோட சவுண்ட்ஸை தான் நான் phonicsன்னு சொல்கிறேன். ஓகே, ஏபிசின்னா எல்லாத்துக்கெல்லாம் தெரியும், பட் ஒவ்வொரு லெட்டருக்குரிய சவுண்டை பற்றி தெரியாது. அதை பற்றி தான் இப்போ பார்க்கலாம். ஓகே, ஏ அ பி ப ப சி க க டி ட ட இ ஏ ஏ எஃப் ஃப் ஜி க க ஹச் ஹ ஹ ஐ இ இ ஜே ஜ ஜ கே க க எல் ல ல எம் என் ந ஓ அ அ பி ப ப கியூ கு கு ஆர் ரு ரு எஸ் ஸ் ஸ் டி ட ட யூ அ அ வி வ் வ் டபிள்யூ வ வ எக்ஸ் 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 ஒய் ய ய Z Z Z